சஞ்சிமா வண்டி எடுமா, அப்பா டிராப் பண்ணிடுறேன். இந்த வண்டிலியா? நானா? இங்க இருந்து போறியா ஃபர்ஸ்ட் நீனு? போப்பா சட்டுன்னு. ஏமா வந்து உட்காருமா. அப்பா இங்க எதுக்கு நின்னுட்டு இருக்க? என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாக்க போறாங்கப்பா, நீ ஃபர்ஸ்ட் கிளம்புப்பா. ரோட்ல நிக்கிறீ, வாமா. ஏன்பா என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்க? நீ போறியா இல்ல நான் போட்டாப்பா? சரி நானே போயிடுறேம்மா. யாரடி அது? ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்த. அவர் எனக்கு தெரிஞ்சவருடி. தெரிஞ்சவரா? சரி சரி. அண்ணா அண்ணா நில்லுண்ணா. அண்ணா யாரடி அவரு? ஏன்டி கத்திட்டு இருக்க? ஏய் எங்க அண்ணன்டி. ஏய் கௌசி மாதிரி இருக்கு. சொல்லு கௌசி. அண்ணா நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சும்மா கௌசி, இங்க சவாரி வச்சு டிராப் பண்ணலாம்னு வந்தேன். அண்ணா இன்னைக்கு ஆஃப் டேலே காலேஜ் முடிஞ்சிச்சு, நான் எங்க 2 பேரையும் டிராப் பண்ணிடுறியா? நான் டிராப் பண்ற ஏறி உட்காருங்க. ஏய் ஏறிடி, எங்க அண்ணா ஆட்டோ தான். சரிடி. ஏய் உங்க அண்ணா ஆட்டோ ஓட்டுறாரு? ஆமா எங்க அண்ணா ஆட்டோ தான் ஓட்டுது. உனக்கு ஆட்டோ ஓட்டுறாங்கன்னு சொல்றதுக்கு அசிங்கமா இல்லையா? இதுல என்ன அசிங்கம் இருக்குது? நான் இவ்வளவு பெரிய காலேஜ்ல படிக்கிறேன்னா எங்க அண்ணா ஆட்டோ ஓட்டுறது தான் படிக்கிறேன். சரி அப்பா, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் டிராப் பண்றியா? நான் டிராப் பண்றேம்மா, வா உள்ள உட்காரு. இருமா இப்போ உட்காருமா. சாரி எல்லாம் தோற்றே போ.